16 சளி இருமல் ஆஸ்துமா குணமாக. 124 கபம் உடைந்து வெளியேற. கலவைக்கீரை வாரம் 2 முறை உண்டு வரலாம். 125 எலும்புருக்கி நோய் குணமாக. புறால் இலையை பொடித்து அரிசி மாவுடன் கலந்து அடை செய்து சாப்பிட குணமாகும். 126 கபரோகம் தீர. சங்கிலை தூதுவளை இலை பசும்பாலில் அரைத்து சாப்பிட்டு வரவும். 127 கிராணி குன்மம் கபநோய்கள் தீர. அழிஞ்சல் இலையை அரைத்து 1 கிராம் காலை மாலை கொடுக்கலாம். 128 கபம் குணமாக. கருந்துளசி இலை சாறு பிழிந்து 2 வேளை 3 நாட்கள் சாப்பிட்டு வரவும். 129 கபம் நீங்க சுண்டைக்காய் சமைத்து உண்ண வேண்டும். 130 கபம் வெளியாக. சிறுகுறிஞ்சா வேர்ப்பொடி வெந்நீரில் கலந்து சாப்பிட வேண்டும். 131 சகலப்பிணி சரோகமும் தீர. விழுதி இலை சாறு நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி தலை முழுகலாம். 132 ஜலதோஷம் நீங்க. துளசி ரசம் இஞ்சி ரசம் கலந்து பருகலாம். 133 ஆஸ்துமா தீர. நொச்சி இலை மிளகு லவங்கம் பூண்டு மென்று விழுங்கலாம். 134 சளி தீர. நத்தை சூரி இலை சாறை 15 மில்லி காலை மாலை சாப்பிடலாம். 135 சளியை அகற்ற. துளசியை அவித்து சாறு பிழிந்து குடிக்கலாம். 136 மார்பு சளி தீர. பொடுதலை இஞ்சி புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை துவையலை சுடுசோற்றோடு நெய் சேர்த்து உண்ணலாம். 137 சளி சுரம் தீர. முசுமுசுக்கை இலை தோசை மாவுடன் அரைத்து தோசை சாப்பிடலாம். 138 இருமல் ஆடாதோடா இலை சாறு தேன் கலந்து சாப்பிடலாம். 139 காசம் ஆடா தொடை இலை கஷாயம் செய்து தேன் கலந்து சாப்பிடலாம். 140 இளைப்பு இருமல் குணமாக. விஷ்ணு கிரந்தி பொடியை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். 141 காசம் இரைப்பு நீங்க. கரிசலாங்கண்ணி அரிசி திப்பிலி பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிடலாம். 142 இருமல் குணமாக. வெந்தயக்கீரை சமைத்து சாப்பிட்டு வரலாம். 143 வறட்டு இருமல். மிளகுடன் பொரிகடலை சேர்த்து பொடியாக்கி ஒவ்வொரு ஸ்பூன் 3 வேளை உண்ணலாம். 144 சளி தேக்கம் நீங்க. வல்லாரை பொடி தூதுவளை பொடி பாலில் கலந்து குடித்து வரலாம். 145 காசநோய் தினமும் அரைநெல்லிக்காய் சாப்பிட்டு வரலாம். 146 நெஞ்சுச்சளி தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து சுட வைத்து நெஞ்சில் தடவலாம். 147 காசநோய் குணமாக. பசுந்தயிர் உணவில் சேர்க்கவும். 148 இருமல் முற்றிய வெண்டைக்காயை சூப் செய்து குடிக்கலாம். 149 மார்புச்சளி இஞ்சி சீனி சேர்த்து செய்த இஞ்சி முரப்பா சாப்பிடலாம். 150 ஆஸ்துமா மார்புச்சளி சுண்டைக்காய் உப்பு நீரில் ஊற வைத்து காய வைத்து வறுத்து சாப்பிடலாம். 151 ஆஸ்துமா தீர. சிறுகுறிஞ்சா வேர்ப்பொடி திரிகடுகு பொடி வெந்நீரில் சாப்பிடலாம். 152 இருமல் தீர. கண்டங்கத்திரி வேர் ஆடாதோடை வேர் திப்பிலி கஷாயம் செய்து 50 மில்லி குடிக்கலாம். 153 கபம் தொந்தரவிற்கும் ஆஸ்துமா மூச்சு திணறலுக்கும். தூதுவளை பழத்தூளை புகைப்பிடிக்க குறையும். 154 ஆஸ்துமா குணமாக. வில்வ இலை பொடி தினமும் 1 ஸ்பூன் சாப்பிட்டு வர குணம் பெறலாம். 155 நீர்க்கோவை சளிக்காய்ச்சல் தீர. அருகீரை நெய் சேர்த்து உண்டு வரலாம். 156 இதய நோய் குணமாக. மருதம்பட்டை செம்பருத்தி பூ கஷாயம் 48 நாட்கள் சாப்பிட்டு வரலாம். 157
நுரையீரல் சளி இருமல் தீர பிரம்மதண்ட இலை பொடி விதை பொடி தேனில் கலந்து சாப்பிடலாம். 158 ஆஸ்துமா இறப்பிருமல் நுரையீரல் பிரம்மதண்டு சமூல சாம்பல் 3 அரிசி எடை தேனில் சாப்பிடலாம். 159 இருமல் குணமாக மாதுளம்பூ பொடியுடன் பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை 1 தேக்கரண்டி சாப்பிட்டு வரலாம். 160 கக்குவான் இருமல் வேகம் குறைய சோடா உப்பை தண்ணீரில் கலந்து குடிக்க குறையும். 161 இருமல் இஞ்சி சாறு மாதுளம் பழசாறு தேன் கலந்து குடிக்கலாம். 162 இரைப்பு குணமாக இஞ்சி வெள்ளருக்குப்பூ மிளகு சேர்த்து கஷாயம் செய்து குடிக்கலாம். 163 இரைப்பு தீர இஞ்சி சாறு மாதுளம் பழச்சாறு தேன் கலந்து குடிக்கலாம். 164 மார்பு வலி இஞ்சி சாறு எலுமிச்சை சாறு தேன் கலந்து சாப்பிட வலி நிற்கும். 165 ஜலதோஷம் நீங்க துளசி சாறு இஞ்சி சம அளவு கலந்து குடிக்கலாம். 166 தலைவலி ஜலதோஷம் இருமல் நீங்க முள்ளங்கி சாறு சாப்பிடலாம். 167 ஜலதோஷம் தீர மாதுளம்பழம் சாப்பிடலாம். 168 ஆஸ்துமா குணமாக வில்வ இலையுடன் மிளகு சேர்த்து மென்று தின்று சுடுநீர் பருகி வர நிற்கும். 169 இருமல் குணமாக சீரகத்தை பொன்வறுவலாக வறுத்து பொடி செய்து கல்கண்டு சேர்த்து சாப்பிடலாம். 170 நெஞ்சு கமறல் நீங்க அதிமதுரத்தை ஒரு சிறு துண்டை வாயில் போட்டு கொள்ளலாம். 171 வறட்டு இருமல் மிளகுடன் பொரிகடலை சேர்த்து பொடியாக்கி ஒவ்வொரு ஸ்பூன் 3 வேளை உண்ணலாம். 172 கபம் நீங்க சுண்டைக்காய் சமைத்து உண்ண கபம் நீங்கும். 173 களியில் காணும் இரத்தத்திற்கு நொச்சி பூவை உலர்த்தி பொடி செய்து சாப்பிட்டு வர குணமாகும்.